அமுத மழையில் என் கவிதை நனைகிறது. நிலவே கொஞ்சம் குடைப்பிடி. சந்தங்கள் பாடிடும் சந்தன குயிலேன வந்திறங்கியோர் கவிப்படி. இதழில் நெடியும் ஒரு புன்னகை மின்னல். இதயம் கீறுவதை படம் பிடி. விண்ணில் மீனெல்லாம் அவள் அழகு பாராமல் நிரந்தரமாய் ஒரு தடை விதி. இளைய மேகங்கள் வாழ்வில் கூடுகிற அதிசயமான நேரம் இது. இதயம் நழுவி மறு இதயம் நுழைகிற புது சுகம் காணும் காலம் இது. வாலிப தேசத்தின் வசந்த காற்றுக்கு பேதங்கள் ஏதும் தடையிலையே. தடைகளை தகர்த்திடும் காதல் ஏன் என்று வேதங்களிலும் விடையில்லையே. ஆகாய வீதியில் அழகு நடைபயிலும் பொற்சித்திரம் பொற்சித்திரம். அவள் போலீசில் இருந்து தப்பியவைதான் நட்சத்திரம் நட்சத்திரம். நிலவு விளக்கேற்றி விடியும் முன்னாதை விற்று தரும் விற்று தரும். விற்ற ரகசியம் எனக்கு மட்டும் அது கற்றுத்தரும் கற்றுத்தரும். காதுவளை துள்ளி துள்ளி காதல் வேதமோதும் முதுமையிலா தேசம் நோக்கி விழிகள் பாதை சொல்லும். சாதி மதம் உடைந்து நாளை பூமி வெளிச்சமாகும். புதுமை காண 4 கால்கள் மரபு நதிகள் நீரும். மாவட்டம் நரிக்குளம் என்னும் கிராமத்தில் 1959ஆம் ஆண்டு பிறந்தவர் கரிசல் குயில் கிருஷ்ணசாமி. இதிகாச கதைகளை தனது தந்தை பாராயணம் செய்ததை பார்த்தும் மூத்த சகோதரியும் அண்ணன் மனைவியும் பாடிய வில்லுப்பாட்டு கதைகளை கேட்டும் இசையின் மீது அவருக்கு நாட்டம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் அஞ்சல் துறையில் பணியில் சேர்ந்த கிருஷ்ணசாமி எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் தொடர்பில் தொழிற்சங்கத்திலும் இடதுசாரி அரசியலிலும் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். 1981ஆம் ஆண்டு முதன்முதலாக கவிஞர் பரிணாமனின் எட்டையாபுரத்தானுக்கிணையான புலவனை என்கிற கவிதைக்கு மெட்டமைத்து பாடியதிலிருந்து கிருஷ்ணசாமியின் இசைப்பயணம் தொடங்கியது. தனது சக ஊழியரான சந்திரசேகரனுடன் இணைந்து பாட தவில் கலைஞர் சண்முகநாதன் இசையுடன் கரிசல் குயில் என்கிற இசைக்குழுவை உருவாக்கி பாடல்களை பாடி வந்தார். இயக்க கலை இரவுகளில் கரிசல் குயிலின் பாடல்களுக்கென்று தனியே நேயர்களுண்டு. வாழ்வின் இறுதி மூச்சு வரை பாடிக்கொண்டிருந்தவர். தென் மாவட்டங்களின் பெட்டிக்கடைகள், தேநீர் கடைகள், அரசியல் நிகழ்ச்சிகளில் அவரது பாடல்கள் இன்றும் ஒலித்து வருகின்றன. இவருடைய பாடல்கள் எல்லாமே தமிழ் கிராமிய கலாச்சார மனமும் கருத்தாழமும் கொண்ட மிகச்சிறந்த பாடல்களாகும். என்றாலும் இவருடைய பாடல்களில் சும்மா கிடந்த சொல்லை எடுத்து மண்ணெண்ணெய் விளக்கினில் பாட்டிசைத்து, இலைகள் அழுத ஒரு மழைரவு, அமுத மழையில் என் கவிதை நனைகிறது, ஊரடங்கும் சாமத்துல என்ற பாடல்கள் மிக பிரபலமானவையாகும். அவரது அனைத்து பாடல்களும் ஒலிப்பேழைகளிலும் குறுவட்டுகளிலும் இணையதளங்களிலும் எல்லாவற்றுக்கும் மேலாக நம் இதயங்களிலும் நிறைந்துள்ளன. ஆனால் அவர்தான் இன்று நம்மோடில்லை. அவரின் நினைவை என்றும் போற்றுவோம்.